மிஸ்டர் லேடிஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஆண்களாக இருந்தாலும் இப்பெல்லாம் பெண்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. அதுதான் குரட்டை, ஸ்னோரிங் அப்படின்னு சொல்றோம். இரவு நேரத்தில் வரக்கூடிய இந்த குரட்டை பிரச்சனை, பக்கத்துல இருக்கவங்க தூங்க முடியல, குரட்டை விடுறவங்களுக்குமே அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நைட் எல்லாம் குரட்டை விட்டா காலையில அவங்க எந்திரிக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தூங்குன மாதிரியே ஒரு ஃபீல் இல்ல, உடம்பு ஃபுல்லா அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, அடிக்கடி இந்த கொரட்டை விடுறதுனால தலையெல்லாம் வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, தூக்கம் சரியா இல்லாத மாதிரி, திரும்ப எனக்கு தூங்கணும் இல்ல ரெஸ்ட்லெஸ்ஸா நான் ஃபீல் பண்றேன், இது எல்லாமே சொல்லுவாங்க. பொதுவா கொரட்டை வருதுன்னா சில நோய்களுக்கு அது அறிகுறியாக இருக்கலாம். வயசாச்சு கொரட்டை விடுறேன் இப்ப என்னம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா நிறைய யங் அடல்ட்ஸ்க்குமே கொரட்டை வருது. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்குமே கொரட்டை வருது. பெண்கள் நிறைய பேருக்கு கொரட்டை வருது, நம்ம பார்க்க முடியுது. பொதுவாக யாருக்கெல்லாம் இந்த கொரட்டை எதனால் வருது? வயதாகும் போது ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய தசைகள், உடல்ல இருக்கக்கூடிய தசைகள் எல்லாமே தளர்வு ஏற்படும். சோ அப்ப தளர்வு ஏற்படும் போது நம்ம மூச்சு குழாய், அதுக்கப்புறம் லாரிங்ஸ், உள்நாக்கு, இது எல்லாமே தளர்ந்து ஏர் பேசேஜ்ல போயிட்டு நம்ம படுத்திருக்கும் போது ஏர் பேசேஜ்ல ஒரு பிளாக்கேஜை ஏற்படுத்துது, தளர்ந்து அப்படியே மூடுற மாதிரி. சோ அப்ப காத்து போறதுக்கு வழி இல்லாம இருக்கு இல்லைங்களா? சோ அப்ப காத்து உள்ள போகும்போது அதுல ஒரு அதிர்வுகள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதிர்வுகள் ஏற்படும் போது குரட்டை ஏற்படுது. இப்ப காத்து போறதுக்கு அந்த ஏர் பேசேஜ்ல ஒரு பிளாக்கேஜ் இருக்கு. சோ அது இப்ப காத்து ஃபோர்ஸா நம்ம உள்ள இழுக்கும் போது அதிர்வு ஏற்படுறது குரட்டையா வருதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக உடல் எடை அதிகரிச்சு இருக்கக்கூடியவங்க, ஒபீஸா இருக்கிறாங்க, நான் ரொம்ப குண்டா இருக்கிறேன், இதனாலயும் நிறைய பேருக்கு குரட்டை ஏற்படலாம். ஸ்லீப்பி எப்னியான்னு சொல்லுவோம். இதுதான் ஸ்லீப்பி எப்னியா. நம்ம தூங்கும்போது இந்த குரட்டை அதிகமாக சரியான ஒரு தூக்கம் இல்லாம ரெஸ்ட்லெஸ்ஸா ஃபீல் பண்றது. சோ அதிகமா ரெஸ்ட்லெஸ்ஸா ஃபீல் பண்ணும்போது இது எல்லாமே நம்ம உடல்ல ஏற்படுது. சரி, இதை தாண்டி யாருக்கெல்லாம் குரட்டை வருதுன்னா என்ன நோய் இருக்கு அல்லது வரப்போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப குரட்டை வருதுன்னா ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா ஃபீல் பண்றோம், ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப நல்லா கொரட்டை விட்டு தூங்கணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டயர்டா இருக்கும் போதும் நம்மை அறியாமல் நிறைய பேருக்கு கொரட்டை வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அதே நேரத்துல என்னன்னா, இப்போ ஒரு சிலருக்கு ஹை பிளட் பிரஷர் அல்லது ஹை கொலஸ்ட்ரால், எப்படி ஒபீசா உடல் எடை அதிகரித்து இருக்கிறவங்களுக்கு கொரட்டை வருதோ அதே மாதிரி பிபி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கும் கொரட்டை வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து முக்கியமா பார்த்தோம்னா சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு கொரட்டை வர வாய்ப்புகள் இருக்கு. சரிங்க, இப்போ இது எதுவுமே இல்லை, ஆனா எனக்கு கொரட்டை இருக்குன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகளோ இல்ல வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ வரலாம். இப்போ இதயம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது, இனிமேல் இப்ப கொரட்டை வருதுன்னா இனிமேல் எனக்கு இதயத்தில் பிரச்சனைகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ அடுத்து முக்கியமா பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த கொரட்டை வருவதற்கு இன்னொரு முக்கியமான ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல்ல உப்புச்சத்து அதிகமாக இருக்கிறது. உப்புச்சத்து அதிகமா இருக்கும்போது என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்? கை கால்கள்ல வீக்கம் இருக்கும், கால்கள்ல பாதங்கள்ல பார்த்தோம்னா வீக்கம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த வீக்கம் தெரியுது, உப்புச்சத்து நிறைய யங் அடல்ட்ஸ்க்கு கொரட்டை வர்றதுக்கு இதுதான் ஒரு ரீசன். நல்லா நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அதுல மேபி யூரியாவோ இல்ல கிரியேட்டினோ அதிகமா இருக்கிறத பார்க்கலாம். உப்புச்சத்து சேர்ந்து உப்பு நீர் உடல்ல சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகும்னா வீக்கம் ஏற்படுறத நம்ம பார்க்க முடியுது. சோ இந்த வீக்கம் ஏற்படும் போது நமக்கு குரட்டை சத்தம் அதிகமாக இருக்கும். இந்த குரட்டை இருக்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி சிகிச்சை முறை. நிறைய பேர், ஐயோ எனக்கு குரட்டையில இருந்து நான் எப்படி வெளியில வருது, என் ஹஸ்பண்ட் இவ்வளோ நேரமா குரட்டை விட்டுட்டு இருக்காரு, இதனால எனக்கு தூக்கமும் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. குரட்டை கேட்கிற நமக்கே இவ்வளவு இருக்குன்னா குரட்டை விடுறவங்களுக்கு உடல்ல எவ்வளவு பாதிப்புகள் இருக்கும், உடல் வலி இருக்கும்ன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப மருத்துவ ரீதியா இதை அணுகும்போது இதற்கான முழு தீர்வுகள் நமக்கு இருக்கும். இப்ப குரட்டை இருக்குன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப மசில்ஸ் த்ரோட், அப்புறம் இந்த தாடை, கீழ்த்தாடை பகுதியெல்லாம் நமக்கு பார்த்தோம்னா இந்த மசில்ஸை நம்ம டைட்டன் பண்ணணும். இப்ப குரட்டை அதிகமா இருக்குன்னா இதற்கு நம்ம மருத்துவ ரீதியான எண்ணெய்களை நம்ம பயன்படுத்தலாம். எண்ணெய்களை முகம், தொண்டை பகுதியில நல்லா அப்ளை பண்ணிட்டு மசில்ஸ் எல்லாம் டைட்டன் ஆகணும் இல்லையா? சோ அதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா வெந்நீரை பயன்படுத்தலாம். சோ வெந்நீரை பயன்படுத்தி நம்ம அப்ளை பண்ணிட்டே வரும்போது தளர்ந்த தசைகள் எல்லாம் இறுக்கமடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கருஞ்சீரக தைலம் சித்த மருத்துவத்துல இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணோம்னா கடையில இருந்து வாங்கிட்டு வந்துட்டு ஈக்குவல் அமௌண்ட் தேங்காய் எண்ணெய் கலந்துக்கணும்.
இத வந்து தொண்டை பகுதியில கழுத்தை சுத்தி நம்ம டெய்லி அப்ளை பண்ணிட்டு வரணும். சோ காலைல எந்திரிச்சு அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிக்க போனோம்னா இந்த தளர்ந்த தசைகள் எல்லாமே இறுக்கமடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அடிக்கடி நம்ம வாயில வந்து ஒரே ஒரு கிராம்பு, டெய்லி ஒரு கிராம்பு இல்லைன்னா ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கணும். அடிக்கடி கிராம்பு யூஸ் பண்ணக்கூடாது. டெய்லி ஒரு கிராம்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மென்னுட்டே வரும்போது அந்த உமிழ்நீரோ அதுல இருக்கக்கூடிய கிருமிகள் இது எல்லாமே அழிக்கப்படும். குரட்டை வர பிரச்சனையும் குணமாகும். அடுத்து முக்கியமாக இன்னொரு பயிற்சி, அதுதான் ஆயில் புல்லிங், எண்ணெய் கொப்பளிப்பு அப்படின்னு சொல்றோம். இந்த ஆயில் புல்லிங் நம்ம செய்யும் போது கன்னத்துல இந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாமே இறுக்கம் அடையும், வலிமை அடையும். இந்த ஆயில் புல்லிங் தொடர்ந்து நம்ம பண்ணும்போது நல்லெண்ணெய் வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். டெய்லி ஒரு 20 ml அளவுக்கு நல்லெண்ணெய் வாயில ஊத்திக்கணும். நல்லா கொப்பளிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அது வந்து ஆயில் வந்து நல்லா ஒயிட்டா மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதை கீழே துப்பிடலாம். சோ இதை நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னா தளர்ந்த தசைகள் எல்லாமே இறுக்கமடையும், தசைகள் வலிமை அடையும். ஸோ இதை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா குரட்டை தொந்தரவுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். அதே சமயம் பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, சர்க்கரை நோய் இருக்குன்னு அதற்கேற்ற சிகிச்சை முறைகளும் இருக்கணும். உடல் எடையை குறைச்சிட்டு வந்தோம்னா குரட்டை தொந்தரவுக்கு மிக சிறந்த ஒரு முற்றுப்புள்ளியை நம்ம வைக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.